அனைவருக்கும் வணக்கம். கோபிச்செட்டிபாளையம் வட்டம் கோபிச்செட்டிபாளையம் சட்டமன்ற வேட்பாளர், அகில இந்திய ஓட்டுநர் மற்றும் உழைப்பாளர்கள் கட்சி. இந்த கட்சி என்ன வேலை செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்சி அனைத்து சொந்தங்களுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கும் உறுதுணையாக நிற்கி. ஏன்ப்பா எப்படிப்பா உறுதுணையாக நிற்கி? ஒரு சிலர் பேசுவாங்க, எல்லாருமே கண்டிப்பாக பேசுவாங்க, பேசாதெல்லாம் யாருமே இல்லை. இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா, ஓட்டுநர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டுநர்களுக்கான விழிப்புணர்வு எதுவுமே கிடையாது. எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறதே ஓட்டுநர் தாங்க. பருப்பு கொண்டு போகணுனாலும் அவர் தான், ஏன் வாழை வெட்டினாலும் அவர் தான், விறகு வெட்டினாலும் அவர் தான். கோழி கொண்டு போகிறவன்லேருந்து உசரை கையில் பிடிச்சிட்டு வண்டி ஓட்டுறவங்க ஓட்டுநர்களுக்கு, என்னுடைய தொகுதியின் அனைத்து ஓட்டுநர் சொந்தங்களுக்கும் ஓட்டுநர் விபத்து காப்பீடு, அதாவது வந்துங்க, இப்போ இருக்கிற ஓட்டுநர்கள்லாம் முக்கால்வாசி பேர் பார்த்திங்கன்னா யாருமே விபத்து காப்பீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன் வச்சு யாருமே இது பண்ணல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க குடும்ப சூழ்நிலை. அந்த விபத்து காப்பீடு யாருமே இன்றைக்கு வரைக்கும் போட்டதில்லை. அந்த விபத்து காப்பீடு கண்டிப்பாக நான் போட்டு தருவேன் ஃப்ரீயாக. என்னடா இவனும் இலவசம் தரேன் திருடுவானோ அப்படின்னு நினைக்காதீங்க. என்னுடைய நான் உள்ளே வேலை செய்கிற முதல் வருமானத்துலேருந்து தொடக்கத்துலேருந்து கடைசி வரைக்கும் எனக்கான பகுதி வேலைப்பாடு எதுவும் கிடையாது. மொத்தமாகவே மக்கள் வேலைப்பாடுக்கு மட்டும்தான். நான் அந்த தொகுதிக்கு உண்டான வேலைப்பாடுகளை நான் கண்டிப்பாக என்னுடைய தொகுதிக்கு நான் செஞ்சே தீருவேன். யார் சொன்னாலும் யார் தடுத்தாலும் கண்டிப்பாக நான் என்னுடைய வேலையில் நான் பின்வாங்க போகிறது கிடையாது. ஒவ்வொரு நிமிஷமும் கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான் எங்கள் வாழ்க்கை. ஏன் உங்கள் வாழ்க்கையும் தான். உங்களுக்காகத்தான் நான் இறங்குறேன். உங்களை விட்டு போட்டு ஒரு நாள் கூட போக மாட்டேன். எந்த நிமிஷமும் முடிவெடுத்து நீங்கள் செயல்படலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அனைத்து ஓட்டுநர் சொந்தங்களுக்கு எனது அன்பான வணக்கம். எல்லாத்துக்குமே நான் விபத்து காப்பீடு கண்டிப்பாக போடுவேன், கண்டிப்பாக போட்டு தருவேன், கண்டிப்பாக போட்டு தருவேன்.